எல்லாருக்கும் ஹாய். இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸை எப்படி ஃபிஷ் டேங்காக மாற்றலாம் தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? அப்படியே இந்த டாப்பிக்கில் வருவோம். முதல்ல உங்களுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வேணும். அதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் பண்ணுற கடையில் அப்படி இல்லைனா இடக்கடை அப்படின்னா கைலாங்கடையில் வாங்கலாம். உங்கள் வீட்டில் அதாவது ஃப்ரிட்ஜ் வேஸ்ட்டாக இருந்தாலும் அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. ஏன்னா வாங்குகிற இடத்துல எப்படி வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. உங்களுக்கு வெளியில் இருக்க அந்த அவுட்டர் ஸ்டீல் மெட்டல் ஏதோ ஒன்று இருக்கும்ல, அது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். எனக்கு வந்து அது தேவையில்லைன்னா அது உடச்சிட்டாங்க. நான் வந்து அப்புறமா தான் அந்த அண்ணாகிட்ட போய் கேட்டேன். எனக்கு வந்து இப்போ அது தேவையில்லை. இங்கே ஏதோ லீக் ஆகுதே. ஓகே, அதை பார்த்து ஒரு பஞ்சிலேருந்து லீக் ஆகுதா, இங்கேருந்து ஆகுது, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. சரி, ஓகே. ஓ, தண்ணி ஊற்றாலையா? சரி, அப்படியே இந்த டாப்பிக்கில் வருவோம். நீங்கள் ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தேவைப்படும், அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு எம்சில் ப்ளூ கலர் எம்சில் யூஸ் பண்ணி, இந்த எம்சில் 10 ரூபா தான். ரெட் கலர் வாங்காதீங்க, அது ஒழுங்காக ஒட்டாது. நீங்கள் 10 ரூபா எம்சில் கூட வாங்குங்க, நல்லா தான் ஒட்டுது. எனக்கு நல்லாவே ஒட்டியிருக்கு. நான் வந்து இது ஒரு 2 to 3 months யூஸ் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரிட்ஜை, அதுக்கப்புறம் இதை போட்டு வெளியில் அந்த அவுட்டர் இருக்கா மாதிரி வாங்க போகிறேன். எனக்கு கீழே மண் அப்படியே வீணாக போயிடும் வெயிலெலாம் பட்டா. நீங்கள் அந்த ஃபோம் எனக்கு வந்து இது ஃப்ரீயாக கிடச்சிது. உங்களுக்கு வந்து அது இருந்தால் கொஞ்சம் சீப்பாக அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச கடையாக இருந்தால் உங்களுக்கு ஃப்ரீயாக கூட கிடைக்கும். எம்சில் வச்சு ஓட்டிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரையாக விடுங்க. உங்களுக்கு வேணும்னா மேலே என்ன சிலிக்கான் மாரி ஒட்டிக்கோங்க. ஏதாவது ஒரு சிலிக்கான் ஃபிஷ் டேங்க் ஓட்டுவாங்களா, அந்த சிலிக்கான் கூட நீங்கள் மேலே ஒட்டிக்கலாம். பட் எம்சிலே போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹெரால்டைட் கூட யூஸ் பண்ணலாம். எல்லாமே சூப்பராக தான் ஒட்டும். ஒட்டிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக காய விட்டு அதுக்கு அடுத்த நாள் ஓகே 1 minute ஓகே ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு எந்த இடத்துல தண்ணி ஊற்றி நீங்கள் நிறுத்துறீங்களோ அந்த இடத்த ஏன்னா மார்க் மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தண்ணி லீக் ஆகுதா இல்லையான்னு தெரியும். அப்படியே இந்த பக்கமும் வந்தீங்கன்னா ஃபுல்லாக எம்சில் போட்டு ஒட்டியிருக்கேன். இதில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக விட்டிங்கன்னா அது வந்து டீக்ளோனட் ஆகிடும். ஒரு நாள் இல்லைன்னா 3 நாள், ஒரு வாரம் கூட நீங்கள் விடலாம். எனக்கு வந்து இப்போ இடம் எல்லாம் நான் இப்போயே விட போகிறேன். சரி, அப்படியே இந்த இடம் தான் எனக்கு கொஞ்சம் லீக் ஆகுது. என்ன ஆச்சுன்னு தெரியல. ஐயோ, ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வேஸ்ட்டா தெரியல, லீக் ஆகுது. எங்கே உடஞ்சிச்சு? எங்கேயுமே உடையலை, பட் லீக் ஆகுது. என்ன ஆச்சு தெரியலையே. ஓகே, நானும் மார்க் பண்ணிவிட்டு பார்க்குறேன். சரி, அப்படியே ஃபிஷ்ஷெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன், ஓகேங்களா? எம்சில் போட்டு நல்லா டைட்டாக ஓட்டுங்க, அப்படி இல்லைன்னா எடுத்துக்கும். நல்லா டைட்டாக ஓட்டுங்க. எத்தனை தடவை சொல்கிறது இதுக்குன்னா உங்களுக்கு லாங் டைம் வரும். நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுக்குங்க, அமுக்கி ஓட்டுங்க. இந்த வீடியோ நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் மேலே வந்து அந்த ஜன்னல் போடுவாங்கள்ல, அது வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெயில் படாலும் பார்ஷியலாக தான் உள்ளே வந்து விழும். இதுக்கு மேலே வந்து ஏன்னா ஒரு இலை அப்படி இல்லைன்னா ஏன்னா ஒரு துணி எதனா ஆட் பண்ணணும். அப்போ தான் உள்ளே அவ்வளோவா வெயில் வராது. அதுக்கப்புறம் லேக்கு அந்த பக்கத்தில் ஏரிக்கு போனால் தாமரை இலை இருக்குல்ல, நம்மளால் பிளான்ட்லாம் இப்போ நட்டு வைக்க முடியாது. ஏன்னா இலை இருக்குல்ல, அந்த இலையை எடுத்துகிட்டு வந்து போட்டால் ஒரு வாரம் வரும். வாரம் எடுத்துகிட்டு வந்து போடணும். அதுக்கப்புறம் இந்த லீக்கேஜ் சொல்லியிருந்தேன்ல, இந்த லீக்கேஜ் வந்து தண்ணி ஊற்றும் போது இந்த பஞ்சில் வந்து தண்ணி ஊறி அதுலேருந்து கொட்டு தான். நானும் ரொம்ப நேரம் இங்கே தான் இருந்தேன், கொஞ்ச நேரம் உள்ளே இருந்தேன். நான் பார்த்தேன், இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு அவ்வளோவா தண்ணி ஒன்றுமே குறையல, அதே இடத்துல இருக்குது தண்ணி. சரி, நம்ம இப்போ இந்த ஃபிஷ்ஷஸை இதில் விட போகிறோம். இதில் வந்து 4 கப்பி ஃபிஷ் இருக்குது. இதில் வந்து 1 வந்து வைல்டு கப்பி. கண்ணு ஐயோ அது இருக்குது பாருங்கள், இது மட்டும் வைல்டு கப்பி, ரிவர்லேருந்து பிடிச்சது. அது 3மே வந்து கடையில் வாங்கின கப்பி ஃபிஷ். ஓகே, இப்போ நம்ம இதை ரிலீஸ் பண்ணிடலாம். பிளான்ட் எதனா வைக்கணும், பட் இப்போதைக்கு என்னால் வைக்க முடியாது. கையில் எடுத்து விட்டுறலாமா? வேணாம், இந்த தண்ணி இதில் கொஞ்சம் இருக்கணும். சரி, அப்படியே விட்டுறலாம். எல்லாமே எவ்வளோ ஸ்பீடாக மூவ் பண்ணுதுன்னு பாருங்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஓகே, விட்டாச்சு, எல்லாத்தையும் விட்டாச்சுப்பா. ஓகே, ஜக்கி இங்கே வைக்கலாம். எல்லாம் ஃப்ரீயாகவே சுற்றுது. எல்லாம் அந்த கார்னரில் இருக்குங்க. இந்த கார்னர் வாங்க எல்லாரும். ஃபோனுமே 4மே ஒன்றா தான் சுற்றுது.
அப்புறமா ஃப்ரைஸ் எடுத்துகிட்டு வந்து விடலாமா வேணாவா? ஓகே, சிமெண்ட் டேங்க்லேருந்து ஒரு 4 ஃப்ரை எடுத்துகிட்டு வந்து விடலான்னு இருக்கேன். ஏன்னா இதில் க்ரோத் ஃபாஸ்ட்டாக இருக்கா அதில் க்ரோத் ஃபாஸ்ட்டாக இருக்கான்னு எனக்கு தெரியணும். அப்படியே உங்களுக்கும் அதை சொல்கிறேன். ஓகேங்களா? சிமெண்ட் டேங்க்கில் இப்போ ஏற முடியாது, மழை பெஞ்சிருக்கு, கொஞ்சம் நேரம் பொறுத்து தான் வரும். ஆனால் அது இந்த வீடியோவில் பார்க்க மாட்டீங்க, அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அந்த வீடியோ வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஓகே, எல்லாம் இந்த கார்னர் வந்துருச்சு. அப்படியே பாருங்கள், நான் இங்கே வச்சிடுறேன் மொபைலை. டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சேனல். இனிமேல் ஃப்ரிட்ஜ் டேங்க் உங்கள் வீட்டுக்கு பின்னாடி இடம் இருந்தா அப்படின்னா மாடி வீடு வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நல்லாயிருக்கும், க்ரோத் நல்லா ஃபாஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் இதில் ஒரு 5 கப்பி 4 கப்பி போட்டிங்கன்னா போதும், அதுவே ப்ரீடாகி உங்களுக்கு இது வந்து சேல்ஸ் மோட்டிவே ஆகிடும். சேல்ஸ் ஆகிற வரைக்கும் ஃபிஷ்ஷஸ் உங்களுக்கு வந்துடும், வீட்டில் வைக்க முடியாத அளவுக்கு. ஓகே, பாருங்கள் எப்படி வச்சுருக்கேன்னு. எம்சில்லாம் நல்லா டைட்டாக போட்டேன். ஓகே ஓகே, இந்த இடத்த பாருங்கள், எம்சியில் எவ்வளோ டைட்டாக போட்டிருக்குன்னு. அதே மாதிரி இந்த இடத்தையும் பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள், இந்த இடத்தையும் பாருங்கள் எவ்வளோ டைட்டாக எம்சியில் போட்டிருக்கேன்னு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக். எதனா டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் வர மாட்டேது, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்ஸ்கிரைபர் 41 இருக்குது. இந்த வீடியோக்குள்ளே 50 ஆகணும். ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போன வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், அந்த வீடியோ கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கட்டும். சேனலில் போய் மறக்காமல் பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோக்கு ஒரு லைக், அந்த வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப். ஓகேங்களா? இந்த வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப். ஓகேங்களா? நம்ம 100 சப்ஸ்கிரைபர் வந்தால் ஒரு கிவ் அவே எதனா பண்ணலான்னு இருக்கும். 100 சப்ஸ்கிரைபர் வந்துட்டிங்கன்னா கிவ் அவே பண்ணிடலாம். ஓகேங்களா? டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப்.